எல்லாருக்கும் வணக்கம். பாண்டியர்களை தேடி ஒரு பயணம்ன்ற காணொளி தொடர்ல இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போற பாண்டிய மன்னன் முதலாம் மாரவர்மன் சுந்தர பாண்டியன். இவருக்கு மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன்ற பெயரும் உண்டு. இவருடைய ஆட்சி காலம் கிபி 1216 இருந்து கிபி 1239 வரைக்கும். பிற்கால பாண்டிய பேரரசை தொடங்கி வச்ச பாண்டிய மன்னர்களை ஒருத்தரா இருந்த மாரவர்மன் சுந்தர பாண்டியன் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சோழர்களுக்கு வரி தரமாட்டேன்னு உறுதியா இருந்தாரு. இவரை பற்றிய போர் வரலாறு ரொம்பவே முக்கியமானதுங்க. ஏன்னா ஒரு சாம்ராஜ்யத்தோட ஆட்சி காலத்தையே முடிவுக்கு கொண்டு வந்து புது சாம்ராஜ்யத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண செயல் கிடையாது. நிலமதிரும் படை திரட்டி வாளேந்தி எதிர்நாட்டு மன்னனின் களத்திற்குள் புகுந்து பல நாட்கள் போர்க்களத்தில் குடியிருந்து சில ஆயிரம் யானைகளை சிதைத்தும் பல லட்ச வீரர்களை பலியெடுத்தும் களம் எங்கும் குருதியினால் நிறைத்து அதனோடு பிணக்குவியலை குவித்து குவியலின் மீதேறி வாளொன்று விடும் அரைக்கூவலே புதியதோர் சாம்ராஜ்யத்தின் தொடக்கம். அந்த இறுதி அரைக்கூவலை கேட்கும் எதிரி மன்னன் உருக்குலைந்து போவான். அப்போ மாரவர்மன் சோழ சாம்ராஜ்யத்தை எப்படி சரிச்சிருப்பான்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சோழ நாட்டையே நிர்மூலமாக்கும் அளவுக்கு ஆவேசம் அவர்கிட்ட இருந்துச்சு. தஞ்சை மண்ணை நடுங்குற அளவுக்கு படைப்பரிவாரத்தோட நுழைஞ்ச சுந்தர பாண்டியனோட வருகையை பார்த்த சோழன் தில்லை பழையாறைன்னு ஓடிக்கிட்டே இருந்தாரு. பாண்டியனும் விடாமல் விரட்டி போய் பழையாறையில வச்சு ராஜராஜனை சிறைப்பிடித்தாரு. 3ஆம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்திலேயே கலங்கங்கள் ஆரம்பிச்சாலும் குலோத்துங்கன் தன்னோட திறமையான ஆட்சியால சோழ சாம்ராஜ்யத்தையே காப்பாத்தி வச்சிருந்தாரு. குலோத்துங்கனோட இறப்புக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்புக்கு வந்த 3ஆம் ராஜராஜனுக்கு சோதனை காலமும் கூடவே சேர்ந்து வந்துட்டு. ஏன்னா மாரவர்மன் சுந்தர பாண்டியன் அப்படின்ற பாண்டிய மாவீரன் சோழ சாம்ராஜ்யத்தையே தகர்த்து எறிகிற வேகத்துல கிளம்பி வந்துட்டு இருந்தாரு. இந்த போர்க்கால சம்பவத்தை பத்தி மாரவர்மன் சுந்தர பாண்டியனோட மெய்கீர்த்தியில குறிப்பிட்டதை ஒரு சில வரிகள் உங்களுக்கு இங்க சொல்றேன். அது உங்களுக்கு அந்த போர் நடந்த விதத்தை பத்தி புரிஞ்சுக்க உதவும். அப்பப்பா, பயங்கரமான அழிவு வேலை இது. தஞ்சையும் உறையூரும் செந்தழலுக்கு இரையாக்கப்பட்டுள்ளது. சோழ நகரங்கள் ஒவ்வொன்றும் மண்மேடாக்கப்பட்டுள்ளது. மாட மாளிகைகள் ஒவ்வொன்றும் இடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சோழ அரண்மனைகள் பலவும் இடிபட்டுள்ளது. அவற்றிலுள்ள தூண்கள் எல்லாம் உடைத்து பொடியாக்கப்பட்டுள்ளது. சோழ தேசத்தையே தடமட்டமாக்கிய பின் கழுதையை பூட்டி ஏர் உழுது கபடி விதைத்துள்ளான். இப்படியெல்லாம் அந்த மெய்கீர்த்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல கழுதையை ஏர்ல மாட்டி நிலத்தை உழுவது அப்படின்றது எதிரியின் இடத்தை அவமதிக்கிற உச்சகட்ட செயல். இந்த அளவுக்கு ஒரு ஆவேசம் பாண்டியனுக்கு ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா? பேரரசரா வாழ்ந்த ஒரு இனம் சிற்றரசா மாறி 300 வருஷமா அடிமை வாழ்க்கையை வாழ்ந்ததால வந்த வெறித்தனம் தான் இவ்வளவு ஆவேசத்துக்கு காரணம். இவ்வளவு ஆவேசத்தோட சோழ நாட்டையே அதை களம் செஞ்சுட்டு இருந்த மாரவர்மன் சுந்தர பாண்டியன் ஒரு இடத்துல மட்டும் தலை வணங்கி நின்னாரு. மாட மாளிகை எல்லாம் தூசியாகி காத்துல பறக்க விட்ட அந்த இரும்பு புஜங்கள் ஒரே மண்டபத்துக்கு வந்ததும் கீழே இறங்கி தலை குனிந்து வணங்குச்சு. அது கடியலூர் உத்திரங்கண்ணனார் மண்டபம். இந்த உத்திரங்கண்ணனார் அப்படின்ற புலவர் காவேரி பூப்பட்டினத்தை புகழ்ந்து பட்டினம் பாலைன்ற நூலை எழுதுனதுக்காக 16,100 பொற்காசு கொடுத்து 16 கால் மண்டபமும் கட்டி கொடுத்திருக்காரு. கரிகார் பெருவளத்தான் என்ற கரிகால சோழன் கரிகாலனுக்கு கரிகார் பெருவளத்தன் அப்படின்ற பட்டம் கொடுத்ததும் இந்த உத்திரகண்ணனார் புலவர் தான். இந்த இடத்துல பாண்டியன் தமிழ் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காருன்றது எல்லாருக்கும் புரிய வந்திருக்கும். சோழ நாட்டையே 2ஆ பிளந்து போட்ட ஒரு வெறித்தனம் ஒரு மண்டபத்தோட சின்ன தூசியை கூட அசைக்கல. இத்தனைக்கும் அந்த மண்டபம் ஒரு சோழ மன்னன் உருவாக்கி தந்தது. தன் எதிரி நாட்டு மன்னன் உருவாக்கி இருந்தாலும் பரவாயில்லை, அது தமிழ் புலவருக்காக தமிழுக்காக எழுதப்பட்ட நினைவு சின்னம். அதனால அதை சிதைக்க மாட்டேன்னு உறுதியா இருந்த மாரவர்மன் சுந்தர பாண்டியனோட தமிழ் பற்று மெய்சிலிர்க்க வைக்குதுலையா? அந்த சம்பவத்துக்கு அப்புறமா சோழ மண்ணை சிறப்பிடிச்சு இனிமேல் நீங்க பாண்டிய ஆட்சிக்கு கீழே தான் ஆட்சி செய்யணும்ன்ற கட்டளையோடையும் பாண்டிய மண்ணுக்கு வரி கொடுத்தே ஆகணும்ன்ற எச்சரிக்கையோடையும் ராஜராஜ சோழன் கிட்டையே ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு மதுரைக்கு திரும்பி வராரு மாரவர்மன் சுந்தர பாண்டியன். இன்னைக்கு பிறமொழி சினிமாக்கள்ல வரும் போர்க்காட்சிகளை பெருமையா பேசுற நாம எல்லாரும் நம்ம தமிழ் மண்ணில் பல ஆண்டுகள் முன்னாடி வாழ்ந்த தமிழ் மன்னர்கள் நிகழ்த்திய போர்க்கள செயல்களை கொண்டாட மறந்தது வரலாற்று சாபந்தான்.
நாம இன்னைக்கு நடக்கிற, நிக்கிற, தூங்குற ஏதோ ஒரு இடத்துல தான் இவ்வளவு பெரிய போர்களும் அந்த போர்களை செஞ்ச மன்னர்களும் நடந்திருக்காங்க, உறங்கியிருக்காங்க. இதே மண்ணில் தான் அவங்களும் பாதம் பதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாமளும் இதே மண்ணில் தான் பிறக்கிறோம், பாதம் வச்சு நடக்கிறோம். இது எவ்வளவு பெருமையான விஷயம். இப்படி தமிழராய் பிறக்கிறதே பெருமைன்ற அளவுக்கு வரலாற்றை செதுக்கி வச்சிருக்கும் நம்ம தமிழ் மன்னர்கள் ஒரு வெற்றி சரித்திரம் தாங்க. அந்த சரித்திரத்தில் தனக்குன்னு ஒரு தடத்தை பதிச்ச மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தமிழர்கள் கொண்டாட வேண்டிய சொத்து. பாண்டியர்களை தேடி ஒரு பயணம் தொடரும். நன்றி.